வெரி ஹாப்பி பர்த்டே டு மை டியர் சிஸ்டர் அண்ட் அ ஷைனிங் ஸ்டார் ஆஃப் அவர் ஃபேமிலி அண்ட் தி ஃபிலிம் வேர்ல்ட். வி கன்சிடர் யூ ஆஸ் எ பூன் கிராண்டட் பை தி காட் டு அவர் ஃபேமிலி, பிரிங்கிங் ப்ரைட் நாட் ஓன்லி டு அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் பட் ஆல்சோ டு தி ஹோல் சவுத் இண்டியன் கம்யூனிட்டி. ஈவன் அட் யங் ஏஜ் யூ அப்டெயின்ட் எ கிரேட் பாப்புலாரிட்டி இன் சிங்கிங் கிளாசிக்கல் மியூசிக் and thereon dedicating focus on playback singing. This has made you to achieve extraordinary strides and popularity in all South Indian languages. Apart from being a great singer, you have a kind, affectionate heart, always helping when requested. We express our happiness and gratitude for the love and affection bestowed by you on all our family members. Let me again wish you that to have many more happy returns of this happy day. Thank you. Now my wife will talk. Sushila, a very happy birthday. Nee oru daiva piravi. Long live Sushila. Vanakkam. Naan Sivasubramanian Coimbatore la irundhu pesuren. Naan chinna vayasula irundhe Sushila ammavoda paadalgalai kette valandhaven. நானும் என் குடும்பமும் சுசீலா அம்மாவோட பரிச்சயமானது கடந்த 2 வருஷமாக கமலா நாராயணன் அவர்கள் மூலமாக தான். அம்மாவோட குரல் எப்பவுமே தேனில் உரிய பலாச்சுளை போன்றது, அவ்வளவு இனிமை. 1000 பெண் குரல்கள் இருந்தாலும் சுசீலா அம்மாவோட குரலை ரொம்ப எளிதாக கண்டுபிடிக்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்தது. பல நடிகைகளுக்கு தகுந்த மாதிரி குரலை மாற்றி பாடும் திறமை, தாய்மொழி வேறாக இருந்தாலும் தமிழை அழகாக உச்சரித்து பாடும் பாங்கு, பாவத்தோடு வசீகரமாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பாடும் அழகு, பழகுவதற்கு மிகவும் இனிமை, குழந்தை உள்ளம், எளிமை, இது போன்ற பல குணநலன்கள் வாய்ந்தவர். அந்த காலத்தில் இவங்க பாடின பாடல்களின் எண்ணிக்கை பார்க்கும் பொழுது இவர் எவ்வளவு கடுமையாக உழைத்திருப்பார் என்று நமக்கு புரியும். அவருடைய பாடல்கள் அனைத்தும் சாகா வரம் பெற்றவை. ஆயிரக்கணக்கான பாடல்களை ஏராளமான மொழிகளில் பாடினதுனால அவங்க கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறாங்க. இன்று வளர்ந்து வரும் இளம் பின்னணி பாடகர்கள் இவங்க கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய நிறையா இருக்குது. அதில் முக்கியமாக தொழில் மேலே இவங்களுக்கு இருக்கிற பக்தி, அர்ப்பணிப்பு, கடுமையான உழைப்பு, பாடும் நுணுக்கங்கள் போன்றவை. ஜி ராமநாதன் முதற்கொண்டு ஏஆர் ரஹ்மான் வரை பல மியூசிக் டைரக்டர்கள்கிட்ட இணைந்து பணியாற்றி இருக்கிறாங்க. சக பாடகர்கள் பாடகைகள் கூட இணைந்து அனுசரித்து பாடக்கூடிய பக்குவம் இவங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா இசைக்கலைஞர்களுக்கும் இவங்களையும் இவங்க பாட்டுகளையும் ரொம்ப பிடிக்கும். இன்று பிறந்தநாள் காணும் சுசீலா அம்மா அவர்கள் இன்னும் பல வருடங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக வாழ நானும் எனது குடும்பத்தினரும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி. நமஸ்கார. ஹெசரு கார்த்திக், மைசூரிந்த மாட்டாடுத்தாரோ. ಪಿ ಸುಶೀಲಮ್ಮ ಅವರು ಅಂತ ಅಂದ ತಕ್ಷಣ ನನ್ನ ಮನಸ್ಸಿಗೆ ಬರೋದು ಆ ವೀಣೆಯನ್ನು ಹಿಡಿದಿರುವಂತಹ ಸರಸ್ವತಿ ಮಾತೆ. ಅಂದರೆ ಆ ತಾಯಿ ಹಾಡಬೇಕಾದ್ರೆ ನನಗೆ ಆ ಸರಸ್ವತಿಯೇ ವೀಣೆ ಹಿಡ್ಕೊಂಡು ಹಾಡ್ತಾ ಇದ್ದಾಳೇನೋ ಅಂತ ಅನಿಸುತ್ತೆ. ಆ ಮಟ್ಟಿಗೆ ಭಾವತನ್ಮಯತೆ, ಆ ಗಾನ ಮಾಧುರ್ಯತೆ, ಯಾವುದೇ ಭಾಷೆಯನ್ನು ಕೊಟ್ಟರೂ ಅದೇ ಭಾಷೆಯವರು ಏನೋ ಅನ್ನೋ ಅಷ್ಟರ ಮಟ್ಟಿಗೆ ಆ ಒಂದು ಅಕ್ಷರ, ಒಂದೊಂದು ಅಕ್ಷರಗಳ ಒಂದು ಸ್ಪಷ್ಟ ಉಚ್ಚಾರಣೆ, ಆ ಒಂದು ಶ್ರುತಿಬದ್ಧ ಸಂಗೀತ ಅನ್ನುವಂಥದ್ದು ಆ ಸುಶೀಲಮ್ಮ ಅವರ ಧ್ವನಿಯಲ್ಲಿ ನೆಲೆಸಿಬಿಟ್ಟಿದೆ ಅಂತ ಹೇಳಬಹುದು. ನಾನು ಚಿಕ್ಕದ್ರಿಂದನೂ ಕೂಡ ಅಮ್ಮ ಅವರ ಹಾಡುಗಳನ್ನು ಕೇಳ್ಕೊಂಡೇ ಬೆಳೆದಿದ್ದೀನಿ. ನನಗೆ ಇವತ್ತಿಗೂ ಕೂಡ ಪ್ರತಿಯೊಂದು ಹಾಡನ್ನು ಕೇಳಿದಾಗ್ಲೂ ಒಂದೊಂದು ಹೊಸ ಚೈತನ್ಯ ಅನ್ನೋವಂಥದ್ದು ನನ್ನ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಹುಟ್ಟುತ್ತಾ ಇರುತ್ತೆ. ಒಂದು ದುಃಖದ ಹಾಡುಗಳೇ ಇರಬಹುದು, ಆ ಒಂದು ಸಂತೋಷದ ಹಾಡುಗಳೇ ಇರಬಹುದು, ಒಂದು ವಿರಹದ ಗೀತೆ. ವಿರಹದ ಗೀತೆ ಅಂದ ತಕ್ಷಣ ನನಗೆ ಕನ್ನಡದಲ್ಲಿ ನೆನಪಾಗುವಂಥದ್ದು ವಿರಹ ನೂರು ನೂರು ತರಹ. ಆ ಒಂದು ಹಾಡು ಒಂದು ಮಹಾಕಾವ್ಯ, ಅದೊಂದು ಲ್ಯಾಂಡ್ ಮಾರ್ಕ್ ಅಂತ ಹೇಳ್ಬೋದು. ಅಷ್ಟು ಸುಶ್ರಾವ್ಯವಾಗಿ ಅಮ್ಮ ಅವರು ಹಾಡಿದ್ದಾರೆ. ಮತ್ತಾರು ಆ ಹಾಡನ್ನು ಹಾಡಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯವೇ ಇಲ್ಲ. ಅಷ್ಟೊಂದು ತಾಳಬದ್ಧವಾಗಿ, ಸಂಗೀತಮಯವಾಗಿ ಇನ್ಯಾರೂ ಆ ಹಾಡನ್ನು ಹಾಡೋದಕ್ಕೆ ಆಗೋದೇ ಇಲ್ಲ. ಆ ಮಟ್ಟಕ್ಕೆ ಹಾಡಿದ್ದಾರೆ ಅಮ್ಮ ಅವರನ್ನು. ಇವತ್ತಿಗೂ ಕೂಡ ಪಿ ಸುಶೀಲಮ್ಮ ಅವರು ಅಂತ ಅಂದರೆ ನಮ್ಮ ಕನ್ನಡಿಗರ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಬರುವಂಥದ್ದು ಹೂವು ಚೆಲುವೆಲ್ಲ ನಂದೆಂದಿತ್ತು, ಹೆಣ್ಣು ಹೂವು ಮುಡಿದು ಚೆಲುವೇ ತಾನೆಂದಿತ್ತು. ಎಷ್ಟೊಂದು ಹಾಡುಗಳನ್ನು ಹಾಡಿದ್ದಾರೆ. ಅವರು ಹಾಡಿರೋಂಥ ಹಾಡುಗಳನ್ನು ಕೇಳೋದಕ್ಕೆ ನನಗೆ ಜೀವಮಾನನೇ ಸಾಕಾಗೋದಿಲ್ಲ. ನನ್ನ ಜೀವಮಾನದಲ್ಲಿ ಒಮ್ಮೆ ಆದ್ರೂ ಕೂಡ ಅಮ್ಮ ಅವ್ರನ್ನ ನೋಡಬೇಕು ಅಂತ ಅನ್ನಿಸ್ಬಿಟ್ಟಿದೆ. ಆ ಮಟ್ಟಿಗೆ ನಾನು ಅವರ ಅಭಿಮಾನಿಯಾಗಿಬಿಟ್ಟಿದ್ದೀನಿ. ನಾನು ಅವರ ವಾಯ್ಸನ್ನು ಕೇಳಿ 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 ನಿಜವಾಗ್ಲೂ
ಅವರು ನನ್ನ ಒಂದು ನನ್ನ ಜೀವನದ ಒಂದು ಭಾಗನೇ ಆಗಿಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಮ್ಮ. ದಯವಿಟ್ಟು ದೇವರಲ್ಲಿ ನಾನು ಪ್ರತಿ ಕ್ಷಣನೂ ಕೇಳ್ಕೊಳ್ಳೋದೊಂದೇ, ಪ್ರತಿದಿನ ಎದ್ದ ತಕ್ಷಣ ದೇವರೇ ಆದಷ್ಟು ಬೇಗ ಅಮ್ಮ ಅವ್ರನ್ನ ಮೀಟ್ ಮಾಡುವಂತಹ ಸೌಭಾಗ್ಯ, ಆ ನನ್ನ ಸಂಗೀತ ಸರಸ್ವತಿಯನ್ನು ಕಣ್ಣಾರೆ ನೋಡುವಂತಹ ಸೌಭಾಗ್ಯವನ್ನು ಕೊಡು ದೇವರೇ ಅನ್ನೋವಂಥ ಅಂತ ಬೇಡ್ಕೋತಾ ಇರ್ತೀನಿ ನಾನು. ಅಮ್ಮ ವಿಶ್ ಯು ಹ್ಯಾಪಿ ಬರ್ತ್ಡೇ, ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ತಾಯಿ ಚಾಮುಂಡೇಶ್ವರಿ ನಿಮಗೆ ಆಯುಷ್ಯ ಆರೋಗ್ಯ ಕೀರ್ತಿಯನ್ನು ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಲಿ, ನನ್ನ ಆಯುಷ್ಯನ್ನು ಕೂಡ ನಿಮಗೆ ಕೊಡಲಿ ಅಮ್ಮ. ಥ್ಯಾಂಕ್ ಯು. 1980s எனக்கு பி சுசிலா அவரோட பாடல்கள் இதான் நான் பிடிச்சதுன்னா அவங்களுடைய வாய்ஸ் ரொம்ப யூத் ஆகிட்டே இருக்கு சுலா. நீங்கள் ஈவன் வந்து 70s கூட 60s, 50s, 60s, 70s, 80s வர வர 80s அவங்க பாடல் ரொம்ப யூத் ஆகிட்டே இருந்துச்சு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் 1979 வந்த ஒரு பாடல், அந்த ரத்த பாசம் நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, அதில் என் உள்ளம் என்கின்ற வானத்திலே. அந்த பாட்டில் அவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூத்தாக தெரியும் சார், ரொம்ப யூத்தாக தெரியும், ரொம்ப இனிமையாக இனிமையோட வச்சுக்கிட்டமாக இருக்கும், அது ரொம்ப அட்ராக்ட் பண்ண பாட்டு. அடுத்தது 1980s பார்த்தீங்கன்னா அக்னிசாட்சி படத்தில் வந்து வணக்கம் முதல் வரி எங்கிற பாடல் ரொம்ப எக்ஸலண்டாக பாடியிருப்பாங்க. அது குறிப்பாக ஆம் நான் பைத்தியம்தான், தமிழ் பைத்தியம்தான், அந்த அந்த பாடலுடைய இனிமையை வந்து அவங்களால மட்டும் பாட முடியும், வேறாலையும் அந்த எக்ஸ்பிரஷன் யாரும் கொடுக்க முடியாது, ரொம்ப அட்ராக்ட் ஃபீல் பண்ண வச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மற்ற மியூசிக் டேரக்டர்ஸ்லையும் அவங்களுடைய சாங்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராலே அந்த 80s பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்திருக்கேன் சொல்லலாம். குறிப்பாக 1000 நிலவே வா அவங்க படத்தில் கங்கை ஆற்றில் நின்றுக்கணுங்கிற பாடல் ரொம்ப இனிமையோட உச்சக்கட்டம், யூத்தோடைய உச்சக்கட்டமாக அந்த பாடல் இருந்திருக்கு. நம்பவே முடியல எப்படி 1950s ஆரம்பித்து 80s அவங்களுடைய எந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரகுமான் மியூசிக்கில் கண்ணுக்கு மெய்யழகு பாடலையும் பார்த்தீங்கன்னா இன்னும் இனிமை இளமை அந்த இனிமையோட உச்சத்துக்கு போயிட்டாங்க. இதில் நான் ரொம்ப ஃபீல் பண்ண வச்ச பாடல்கள். நன்றி. சுசிலா அம்மா ஓர் சங்கீத சகாப்தம். சுசிலா அம்மா என்னும் அற்புத பாடகி தெய்வப் பாடகி ஆவார், பிறவி பாடகி ஆவார். சிறப்பு வாய்ந்த வசீகர குரல், பாடும் நளினம், பாவம், உச்சரிப்பு, சங்கீத நுணுக்கங்களை பாடும் அழகு, ஹம்மிங் செய்திடும் அழகு எல்லாமே அவர் பாடல்களில் நிறைந்து இருக்கும். எந்த இசையமைப்பாளரின் இசை என்றாலும், எந்த கவிஞர் எழுதிய பாடல் என்றாலும் அவர் குரலில் ஜொலிக்கும். படங்களில் பாடல் காட்சியில் எந்த வகை பாடல் என்றாலும் அந்த காட்சியை மிக சிறப்பு ஆக்கியது சுசிலாமாவின் வசீகர குரல். ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் அவர் குரல் மிக பொருத்தமாக அமைந்தது. பல பல பாடல்கள் தெய்வீக காந்தசக்தி கொண்டவையே. அந்த சிவகாமி மகளுடன் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி என்ற பட்டணத்தில் பூதம் படத்தில் அவர் செய்த ஹம்மிங் மற்றும் பாடலை பாடிய அழகு மிக மிக ஜொலிக்கும். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல என்னும் பாடல் பாடிய அழகு அந்த வானுலக கலைவாணி பாடிய பேரழகே. எங்கிருந்தோ வந்தால் படத்தில் வரும் சிரிப்பில் உண்டாகும் ராகத்தை பிறக்கும் சங்கீதமே என்னும் பாடலில் சிரித்து கொண்டே பாடும் அழகு மிகவும் அழகாக இருக்கும். பாலும் பழமும் படத்தில் வரும் காதல் சிறகை காற்றிலேயே விரித்து வானவீதியில் பறக்குவா என்னும் பாடல் மற்றும் ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் என்னும் பாடல் எல்லாம் மிக தெய்வீகமாக இருக்கும். எந்த மொழியின் பாடலையும் தாய்மொழி பாடல் போன்றே பாடும் வல்லமேடகு கொண்டவர் சுசிலா அம்மா. அனைத்து வகை பாடல்களையும் சிறப்பாக பாடும் தனி தன்மை தனி குரல் உள்ளவர் சுசிலா அம்மா. பாவங்களை பாடல் வரிகளுக்கு ஏற்ப மிக சிறப்பாக செய்யும் அழகு சுசிலாமையின் குரலிடமே உள்ளது. அகில உலகத்தில் தலை சிறந்த பன்மொழி பாடகி என்றால் சுசிலா அம்மா பாடிய பாடல்களின் சிறப்பை வைத்தே சொல்லலாம். 40,000 பாடல்கள் பாடி கின்னஸ் சாதனையாளர் என்ற பெயர் இருந்தாலும் அவர் பாடிய அர்ப்பணம், உழைப்பு, சிறப்பு எல்லாமே தலை சிறந்தவை. யாருடன் பாடினாலும் முன்னணி வகிப்பது அவர் குரலே. எந்த நடிகையின் முகத்தையும் பாடல் காட்சியில் ஞாபகம் கொண்டு வருவது அவர் குரலே. பாமர மக்கள் மனதில் பாடலையும் நாவில் அவரது பாடலையும் நிறுத்தியது சுசிலா அம்மாவின் குரலே. அவர் 100 ஆண்டுக்கு மேல் வாழ வேண்டும் என்று
ரசிகர்கள் இன்னாலும் வாழ்த்து கொண்டே இருப்பார்கள். அவர் சங்கீதத்தை இன்னாலும் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று வாழ்த்து கொண்டே இருப்பார்கள். நமஸ்காரம்மா. இந்த மலர்களை பார்த்தீங்களா, ரொம்ப அழகான ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டத்தில் நான் இருக்கேன். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடிகள் நல்ல மழையில் அழகாக குளிச்சு அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கக்கூடிய செடிகள் இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய ஒரு மலர்வனம்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மலர்வனத்தில் நான் இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ ஒரு மென்மையாக ஒரு அழகோட மனத்தோட இருக்கு. எனக்கு இந்த மலர்களை எல்லாம் எப்போ பார்த்தாலும், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மலர்களை எல்லாம் எப்போ பார்த்தாலும் எனக்கு உங்களுடைய ஞாபகம்தாமா வரும். ஏன்னா அந்த மாதிரி உங்களுடைய குரல், உங்களுடைய குரல் பார்த்தீங்கன்னா இனிமை, அழகு, மென்மை. அதே சமயத்தில் இந்த மலர்கள் கூட வாடிடும், காலையில் மலர்ந்து மாலையில் வாடிடும். சில மலர்கள் சில வாரங்கள் இருக்கும், ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இருக்கும். சில மலர்கள் வந்து ஒரு ஒரு மாதம் இருக்கு, எவர்லாஸ்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் உங்களுடைய குரல் இருக்கு பாருங்க, அது என்றைக்குமே மாறவே மாறாததுமா. இந்த மலர்களைப் போல வாசத்தோடு ஒரு அழகோடு மென்மையோடு, எப்படி ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. எந்த பூவுமே வந்து இது அழகு குறைவு, இது அழகு அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா மலர்களுமே அழகு இல்லையா. இங்கே பாருங்க, எல்லா மலர்களுமே அழகு, எல்லா மலர்களுமே மென்மை, மனம் எல்லாத்துலேயும் வேறுபட்டா கூட மலர்கள் மலர்கள் தான். அதே போல உங்களுடைய குரல் அந்த மாதிரி. ராஜேஷ் வந்து கேட்டாரு, என்ன பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை பத்தி சொல்லுங்க அப்படின்ட்டு. நானும் மனசுல யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், நம்ம சுசிலா அம்மா பாடின பாடல்கள்ல எந்த பாடல் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கும் போது எனக்கு சொல்லவே முடியல. ஏன் தெரியுமா, இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான மலர்கள் மலர்ந்து இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாடலும், ஆயிரக்கணக்கான பாடல்களை நீங்க பாடி இருக்கும் போது ஒவ்வொரு பாடலும் அதுல அழகுதான். எந்த பாடலை சொல்றது, எந்த பாடலை விடுறது, எந்த மலர் அழகு, எந்த மலர் அழகு இல்ல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பாடின எல்லா பாடல்களுமே அருமையான பாடல்கள் தாமா. உங்களுடைய பாடல்கள் எந்த பாடல்களை எடுத்துக்கிட்டாலும் என்னாலும், நமஸ்தே, எந்த பாடல்களை எடுத்துக்கிட்டாலும் என்னால வந்து இந்த பாடல் வந்து நல்லா இருக்கு, இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியல. அதுவும் இந்த பாடல் ரொம்ப சூப்பர், இது வந்து கொஞ்சம் சும் அப்படின்னு எந்த பாடலம்மா சொல்றது. ஏதாவது ஒரு பாடல் இருந்தா தானே அந்த மாதிரி பாடினது. அத்தனையுமே இந்த உலகத்துல பூத்து இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மலர்கள் போல தானம்மா. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க பாடின பாடல்கள் அத்தனையுமே இந்த உலகத்துல பூத்து குலுங்கக்கூடிய மலர்களை போல அவ்வளவு அழகு, அவ்வளவு மென்மை, அவ்வளவு வாசம். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த பூக்கள் இருக்கும், இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் உங்க குரல் இருக்கும். உங்களை பெற்றெடுத்த அந்த தாயினுடைய மணி வயிற்றுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அந்த தாயினுடைய மணி வயிற்றிலிருந்து வந்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நிறைய நாள்கள் வாழணும், சந்தோஷமா ஆயுள் ஆரோக்கியத்தோட எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நமஸ்தேம்மா. நமஸ்காரம் அம்மா. வணக்கம். நமஸ்காரம் அம்மா. என் பெயர் சத்யபாமா விஜயகுமார். நான் மலைநாட்டில், அதாவது மலேசியாவிலிருந்து பேசுகிறேன். உங்கள் பிறந்தநாள் விழாவில் கொண்டாட்டத்தில் நானும் ஒரு அங்கம் வகிப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த சகோதரி கமலா நாராயணன் அவர்களுக்கு என் மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா அம்மா, நான் என்னவென்று சொல்வது, ஏது சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை அம்மா. ஏனென்றால் உங்களை நினைத்தால் தேன் தான் ஞாபகத்தில் வருகிறது, அமிர்தமும் நீங்களும் ஒன்று. உங்கள் குரலில் அமிர்தம் கலந்து எங்களுக்கு கொடுத்துள்ளீர்கள். பிறந்த முதலே தவழ் நான் தவழ ஆரம்பித்த முதலே என் காதுகளில் ஒலித்த பாடல்கள் உங்களுடைய பாடல்கள். உங்கள் பாடல்கள் எல்லாம் எங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி புரிந்துள்ளன, எங்கள் நோயை தீர்க்க பயன்படுகின்றன. இன்னும் எல்லாவித
சௌகரியங்களையும் சந்தோஷங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றன அம்மா. நீங்கள் எங்களுடைய என்னுடைய கனவு தேவதை அம்மா. இன்னும் நூறாண்டு காலம் நோய் நொடியின்றி நீடு வாழ்க சிறப்பாக என்று ஆண்டவனின் பாதம் பணிந்து ஆண்டவனிடத்திலேயே வேண்டிக் கொள்கிறேன் அம்மா. புட்டின ரோஜு சுபகாஞ்சலு அம்மா. தேங்க்யூ ராஜேஷ் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. சுசிலா அம்மாவுக்கு மை ஹார்ட்டியஸ்ட் பர்த்டே விஷஸ். அவங்க இன்னும் பல நூறு காலம் ஆண்டு காலம் வாழ்ந்து நம்மளுக்கு இன்னும் நிறைய பாடல்கள் தந்து நம்மளை இன்ப மழையில் நனைய வைக்கணும். ஸோ கான சரஸ்வதி அம்மா, அவங்க காலத்தில் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு இதே ரொம்ப பெருமையான விஷயம். எத்தனை விதமான பாடல்கள், அத்தனைக்கும் உயிரூட்டி உயிரோட்டமுள்ள பாடல்கள்னு சொல்லலாம். சி, நாட் ஓன்லி அகைன் பழைய எம்டிஸ் மாத்திரம் இல்லை, ஈவன் நேத்திக்கு வந்த மியூசிக் டைரக்டர்ஸ்கிட்ட கூட அம்மா என்ன அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஈவன் த ரீசன்ட் டைம்ஸில் அஃப்கோர்ஸ் இளையராஜா ரகுமானுக்கு அப்புறம் வந்தவங்க கூட அவங்க பாடின பாடல்களில் தேன் அப்படியே அந்த தேன் சுவைங்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஓகே, நிறைய பாடகிகள் அவங்க வாய்ஸ் கொஞ்சம் டிவியேட் ஆச்சு, அதனால அவங்களாம் பாடத நிறுத்திட்டாங்க. பட் சுசிலா அம்மாவுக்கு மாத்திரம் அது என்ன கடவுள் தந்த வரமா என்ன தெரியல, அந்த தேன் சுவை அப்படியே இருக்குது. அந்த சரஸ்வதி அம்மா அவங்க நாக்கில் அப்படியே உட்காந்து எழுதின மாதிரி இருக்குது. யார் எதை சொல்கிறது தெரியல. சாவித்ரி அம்மாவா அவங்களுக்கு எடுத்தா அவங்க பாடுற மாதிரி. தென் தேவிகா, சொல்லப்போனால் தேவிகாவுக்கு நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாயின்னு அப்படியே காதலை சொட்டுவாங்க. அப்போ பார்த்தா நினைக்க தெரிந்த மனமே அப்படின்னு அது மாதிரி ஒரு சோகம். அது எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக சொன்னது நீ தானான்னு பாடுவாங்களே, அடாடாடாடா அப்படியே நம்ம உயிருக்குள்ளே அப்படியே போய் உருக்கிடும் அந்த கேள்வி. சரோ எடுத்துக்கோங்க, அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் பாடும்போது சரோ தான் பாடுறாங்களோ தோணும் அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் குரல். தென் இது சொல்லலாம், ஒரு நாள் இரவில்லாம் அவங்க பாடியிருக்கிறது, ஒரு நாள் இரவில் கண் உறக்கம் பிடிக்கவில்லை. அம்மா பாடுற மாதிரியே அதை எப்படியாவது நான் ரீப்ரொடியூஸ் பண்ணணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவேன். இட் இஸ் இம்பாசிபிள். பட் அகைன் ஐம் ஜஸ்ட் டெல்லிங் யூ, ஜேஜேக்கு ஆகட்டும், சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு, அண்ட் தென் அதை விட பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் யார் தான் கொடுத்து வைத்த உறவுக்கு அம்மா பாடினாங்களா ஜேஜே பாடினாங்களா தெரியாது. போய் உஷா உய்யா உய்யா உய்யான்னு ஒரு சவுண்டு கொடுத்து சும்மா களை கட்டியிருக்கும். அதே மாதிரி தான் சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு, சாம் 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 சாம்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே ஈவன் வி கான்ட் கண்ட்ரோல் அவர்சல்ஸ். அந்த மாதிரியான ஒரு தெய்வீகமான சவுக்கார் எடுத்துக்கோங்க. பார்த்த ஞாபகம் இல்லையோ, ஸ்டைலிஷாகவும் பாடியிருக்காங்க. கண்ணா சுகமா, எப்படி அந்த உணர்ச்சியெல்லாம் வெளியில் கொண்டு வராங்களோ, அந்த குரல்லையே எப்படி அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறாங்களோ, அதெல்லாம் ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான்மா சொல்லணும். ஸோ நிறைய பேர், வாணிஸ்ரீ ஆகட்டும், சாவித்ரி ஆகட்டும், எந்த கதாபாத்திரம், ஈவன் அதர் ஹீரோயின்ஸ்னே இல்லை, ஹீரோயின்ஸ்னால் சுசிலா அம்மா தான், பட் அதர் அகைன் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் கூட, ஈவன் ஈவி சரோஜாவாகட்டும், யாருக்கு பாடினாலுமே அப்படியே இந்த கேரக்டரே பாடுற மாதிரி அந்த எப்படி கொண்டு வரீங்கிறது தான் தெரியல. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடலாம் நான் இன்றைக்கி சொல்ல போகிறது, அது ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பிடிச்சது தான். இப்போ ரெண்டு நாளாக என்னமோ தெரியல, அது மனசில் அதே ஓடின்னு இருக்குது. கலைக்கோவிலில் ராஜஸ்ரீக்காக நீங்கள் பாடினது, வீணையாக நீங்கள் பாடுறது இனிமையாக தெரியாது, அந்த மாதிரி ஒரு இனிமையை கொடுத்துருப்பார் நம்ம மெல்லிசை மன்னர். அவர் ஒரு இசை கடவுள். ஸோ அதில் ஒரு ரெண்டு வரி நான் உங்களுக்கு ட்ரிபியூட் மாதிரி நான் பாடணும்னு நினைக்கிறேன். ஒரு முகம் அவனை உணர்ந்ததடி, ஒரு முகம் ஒன்றாய் கலந்ததடி, அறிமுகம் சுகமாய் முடிந்ததடி, அந்நேரம் தன்னை மனம் மறந்ததடி, தேவியரிருவர் முருகனுக்கு திருமால் அழகன் மருகனுக்கு ஏ
ஓரிடம் நீ தருவாயோ, எனக்கோ இடம் நீ தருவாயோ. தேங்க்யூ, தேங்க்யூம்மா. நீங்கள் இன்னும் பல கோடி காலம் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்லா இருக்கணும். தேங்க்ஸ் ராஜேஷ், தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. விட்டால் நாங்கள் பேசினே இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது அம்மாவை பற்றி பேசுகிறதுக்கு. தேங்க்யூ, பாய் ஃபார் நவ். வணக்கம், என் பெயர் சபேசன், ட்ரிப்ளிகேன்லேருந்து, சென்னை ட்ரிப்ளிகேன்லேருந்து பேசுகிறேன். வருகிற வெள்ளிக்கிழமை பிசி சிலாமா அவர்கள் பிறந்த நாள். அதாவது 80 கடந்தவர்கள் முதுமையிலும் இளமை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவங்க. அதாவது தோற்றத்திலும் சரி, குரலிலும் சரி அவங்க. சுசிலாமான எனக்கு உசுறு. அவன் சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கேன். அஞ்சாவது வயசில் அவங்க பாட்டை நான் கேட்க ஆரம்பித்தேன். முதல்ல நான் டிஎம்எஸ் சார் கேட்ட பாட்டை வந்து வந்த நாள் முதல் இந்த நாள் வரை அதான் என் நினைவில் இருக்கு, 5 வயசில். அதே மாதிரி சுசிலா அம்மா வந்து அதே படத்தில் தான் வரும், அத்தான் என்னத்தான். ஸோ அதுலேருந்து பயங்கர ரசிகன் தான், எம்எஸ்சி ரசிகன், டிஎம்எஸ் ரசிகன், சுசிலா, பிபிஎஸ்சி இவங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச. எஸ்பெஷலி ஃபீமேல் சிங்கர்னாக்க சுசிலா. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே எனக்கும் பிடிக்கும். எல்லோரும் நல்லா பாடுவாங்க. பர்டிகுலராக சொன்னோம் அப்பனா, இந்த அம்மாவுக்கு இருக்க குரல் இன்னும் வேறு யார்த்து உலகத்தில் யாருக்குமே கிடையாது. எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் பாடியிருக்காங்க, எல்லா ஆக்ட்ரஸுக்கும் பாடியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் 3 பேர், ஜெயலலிதா, கேஆர் விஜயா அண்ட் சரோஜா தேவி, இவங்க 3 பேருக்கும் இவங்க வாய்ஸ் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதில் ஜெயலலிதா அம்மாவுக்கு நிறைய பாட்டு இருக்குது, குறிப்பாக ஒரே பாட்டு சொல்கிறேன். Cham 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 திருநாள் வந்தது தேர் நின்றது, ஊர்வலம் வருகின்ற நாள் வந்தது, ஓட முடியாமல் தேர் நின்றது. அவங்கள பத்தி பேசுறலாம். அவங்களுக்கு என்னோட கொஞ்சம் நாங்க பழகியிருக்கேன். அவங்கள்ட்ட நிறைய ரெக்கார்டிங் கூட நான் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் அவங்களோட பேசியிருக்கோம். அவங்களோட மிஸ்டர் ஜெயச்சந்திரன் பிளேபேக் சிங்கர் இருக்கார் இல்லையா, அவர் பி சுசிலாமான உசுறு. அவர் பாட எல்லா பாட்டையும் கேட்டுருக்கார். அவர் அவருக்கு எதான சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பார், இந்த பாட்டு எந்த படத்தில் அம்மா பாடியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நான் சொல்லுவேன். ஸோ ஒரு இன்சிடென்ட்ஸ், நான், ஜெயச்சந்திரன், என் பிரதரு அண்ட் ஸ்ரீராம் லட்சுமணி இவங்களாம் ஒரு தடவை மீட் பண்ணி கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் பேசியிருந்தோம் அவங்களுக்கு அந்த சாங்கை பற்றி. சரஸ்வதி கடாக்ஷம் எப்படி எம்எஸ் சுசாந்த் சாருக்கு இருந்ததோ அதே மாதிரி இவங்களுக்கும் கலைவாணியின் அருள் இருக்கிறதுனால அத்தனை பாடல்களையும் அவங்களால் நல்லா பாட முடிஞ்சுது. இவ்வளோ தெலுங்காக இருந்தால் கூட தமிழில் உச்சரிப்புங்கிறது அவ்வளோ ஈஸி. தமிழ் தெரிஞ்சவங்களுக்கே தமிழ் பாட தெரியல. பர்டிகுலராக இவங்களுக்கு எனக்கு கொடுத்த டைம் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இதோடு நான் முடிச்சுருக்கேன். கடைசியாக ஒரு பாட்டு அவங்க மேல் பாடிட்டு அவங்க பாடின பாட்டு தான் அது. அதை கொஞ்சம் லிரிக்ஸ் மாற்றிட்டு பாடுறேன். உலகம் உன் புகழை பாடட்டுமே, உயர்ந்தவள் நீ என்று சொல்லட்டுமே, ரசிகர் உன் பெருமை பேசட்டுமே, ரசிகர் உன் பெருமை பேசட்டுமே, புவியில் உன் குரல் தான் ஒலிக்கட்டுமே, உருவத்தை காட்டிடும் கண்ணாடி உலகத்தை வைத்தது என் முன்னாடி, உருவத்தை காட்டிடும் கண்ணாடி. மீண்டும் வணக்கம் அம்மா, உங்களுக்கு கோடி நமஸ்காரம். உங்கள் பாட்டு கேட்டுதான் நாங்கள் உசுறு வாழ்ந்துட்டுருக்கோம். தேங்க்யூ. வணக்கம். சுசிலா அம்மா பாட்டு எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்ட்டு அது 2 நிமிஷத்தில் சொல்லக்கூடிய விஷயம்ல இருந்தாலும் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். அதாவது சுசிலா அம்மாவுடைய பாடல்கள் என்னை பொறுத்தளவில் சொல்லணும்னா, என்னுடைய தாய் எனக்கு பாடின ஒரு தாளாட்டு மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அது எதுவாக எந்த ஒரு என்ன சொல்கிறது, என்ன பாடலாக இருக்கட்டும், அது வந்து தாய்மை பாடலாக இருக்கட்டும், காதல் பாடலாக இருக்கட்டும், அல்லது
எந்த பாடலாக இருந்தாலும் எந்த கேட்டகரியில் அவங்க பாடினாலும் அது வந்து ஆத்மாவை தொடும் அந்த பாட்டு நிச்சயமாக. அது எப்படிப்பட்ட பாட்டாக இருந்தாலும் என்ன ராகத்தில் வரட்டும் என்ன விதத்தில் வரட்டும் அது ஆத்மாவை தொடும். அது இன்னைக்கு நேரத்தில் என்னை பொறுத்தளவு ஒரு 10-12 வயசுலேருந்தே அவங்க பாடல்களை வந்து சுவாசித்து வளர்ந்த வேணாம், அதனால் அவங்க குரல் கேட்டாலே வந்து அது வந்து எனக்கு ஒரு நான் சொல்கிற மாதிரி ஆத்மாவை தொடும், ஆத்மாவை தொடும், உணர்வு பூர்வமாக என்னை பாதிக்கிற ஒரு குரல் அவங்களுடைய குரல். அதனால் தான் எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும், அவங்க பாட்டு ரொம்ப பிடிக்கும்ட்டு நான் சொல்லலாம். மற்றபடி வேறனா அவங்களுடைய பாடலை விமர்சிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அது அவங்க பாடுற விதம், அவங்க எடுத்துக்கிற அந்த டைமிங், மற்றது ஸ்ருதி ராகம் இதெல்லாம் வந்து நான் வந்து விமர்சிக்க முடியாது. அது வந்து என்னை பொறுத்தல வந்து சுசிலாமா பாட்டு கேட்குற நேரம் வந்து நான் ஆத்மார்த்தமாக அதை ரசிக்கிறேன். அது அந்த அளவுக்கு அவங்களுடைய குரல் என்னை பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து மிக இல்லை. இதுதான் காரணம், வேறு என்ன சொல்ல இருக்கு. அதாவது எப்பவும் இன்றைக்கும் வந்து நான் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து நான் வாக் போகும் பொழுது, டெய்லி வாக் போகும் பொழுது நிச்சயமாக அவங்கள்ட்ட பாடல்கள் என்கிட்ட நான் என்னுடைய சேவிங்ஸில் இருக்கிறது, என்னுடைய நான் சேவ் பண்ணி வச்சுருக்கிறதுல வந்து நிச்சயமாக குறைஞ்சது அந்த ஒரு 45 நிமிஷத்தில் குறைஞ்சது ஒரு 7-8 பாடல்கள் நான் கேட்டுட்டு தான் நடப்பேன். புது உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இதுதான், இதெல்லாம் தர்றதுனால தான் அது வந்து என்னுடைய ஆத்மாவோட கலந்தது உணர்வு பூர்வமாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோதான். அதோட அதை இன்னும் விவரமாக பேச போனால் வந்து எனக்கு ராஜேஷ் கொடுத்துருக்குற 2 நிமிஷம் எனக்கு போதாது. அதனால் ஓரளவு என்னுடைய உணர்வுகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். தேங்க்யூ, வணக்கம். மனித உணர்வுகள் அனைத்தையும் தன் இனிமையான குரலில் கொண்டு வந்த கான சரஸ்வதி இசையரசி அவர்களின் இனிமையான குரல் கேட்டு வளர்ந்தவங்க நாங்கள். ரேடியோவில் அவங்க பாட்டை கேட்காத நாட்களே கிடையாது. டிவியில் அவங்கள பார்த்தும் ரேடியோவில் அவங்களோட குரல் கேட்டும் வளர்ந்த எனக்கு இசையரசியை நேரில் பார்க்குற ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிது. பஹ்ரைனில் ஒரு இசை நிகழ்ச்சிக்காக வந்த சுஷிலா அம்மாவை முதன் முதல்ல ஏர்போர்ட்டில் வந்து பார்க்கும்போது கிடைச்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சச் அ லெஜெண்ட், கிரேட் பர்சனாலிட்டி. அவங்க கூட நான் இருக்கேன் அப்படிங்கிற சந்தோஷத்தை விவரிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. 4 நாள் அவங்களோட இருந்தோம். பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்க, ரொம்ப சகஜமாக எல்லோருக்கிட்டையும் அன்பாக சிரித்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. தி கிரேட் மொமெண்ட்ஸ் இன் மை லைஃப். பஹ்ரைனில் இசை நிகழ்ச்சியில் அம்மா மேடையில் இருக்கும்போது அவங்க முன்னாடி நான் பாடினது இறைவன் கொடுத்த வரம். நிகழ்ச்சி முடிந்த பின் கான சரஸ்வதி அம்மா அவங்க கையால் எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க. இது எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம், இதை எனக்கு மறக்கவே முடியாது. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் மாறாத புன்னகையுடன் அம்மா அவர்கள் என்றும் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஹாப்பி பர்த்டே டு சுஷிலா அம்மா வித் லாட்ஸ் ஆஃப் லவ் ஃப்ரம் சோபனா சிவா பஹ்ரைன். நன்றி, வணக்கம். இந்த பாடலை கேட்கும் பொழுதெல்லாம் எனக்கு உங்களை காணாத கண்ணும் கண்ணல்ல, உங்கள் பாடலை கேளாத காதும் காதல்ல, நீங்கள் பாடாத பாட்டும் பாட்டல்ல, நீங்கள் இல்லாமல் திரை இசையில் இனிமை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நம் இதயத்தில் நிலைத்துவிட்ட இனிய குரல் சுசிலா அம்மாவுடையது. உங்கள் உள்ளம் நிறைய ஆனந்தமும் உங்கள் இல்லம் நிறைய அன்பும் என்றென்றும் நிறைந்திருக்க எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிரேம்குமார், பெங்களூர். அனைவருக்கும் வணக்கம்.
ஐ எம் சங்கர் ஃப்ரம் சென்னை. வித் மீ மை ஒய்ஃப் லதா. அம்மா, மெனி மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் த டேம்மா. இந்த நாளில் உங்களை வாழ்த்துறதுக்கு வந்து நாங்கள் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். கடந்த 2-3 வருஷமாக உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு உங்களை நேரில் பார்த்து உங்களை விஷ் பண்ணி உங்கள் ஆசீர்வாதம் நாங்கள் வாங்கினோம். லைஃப்பில் எங்களுக்கு பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம் கிடையாது. அம்மா, நாங்கள் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, உங்கள் பாடலை 5 வயசில் நான் கேட்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி 61 வயசாகுது. இந்த 56 வருஷம் உங்கள் பாடல், உங்கள் குரல் கேட்காத நாளே கிடையாது. எத்தனையோ உங்கள் பாடல்களை பற்றி நான் வந்து ஒவ்வொரு பாடலையும் ரசித்து அனுபவித்து, நீங்கள் எப்படி பாடியிருப்பீங்க, எப்படி ஹம்மிங் ஆரம்பிப்பீங்க, எப்படி நீங்கள் நடுவில் பாடுவீங்க, ஒரு ஒரு வார்த்தையும் எப்படி உச்சரிப்பீங்க, அது எப்படி நம்ம காதில் நுழைஞ்சி இதயத்தை உருக்கும், உருகி உருகி போவோம்லாம் பல விதமாக நான் எழுதியிருக்கேன். நிறைய பேர் பாராட்டி கூட இருக்காங்கம்மா. ஆனால் நான் எழுதின பிறகு அந்த பாடலை நான் திருப்பி கேட்டேன்னா உங்களோட குரலில் வந்து ஒரு 10% கூட என்னால் பாராட்டி எழுத முடியாது. எந்த இலக்கணத்துக்கும் அடங்காத உலகத்தில் இருக்கிற ஒரே சிறந்த பெண் குரல் எங்கள் சுசிலா அம்மாவோட குரல் மட்டுமே. ரொம்ப நன்றிம்மா. உங்கள் சமகாலத்தில் நாங்கள் வாழ்ந்து உங்கள் பாடலை கேட்டதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்னு, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்கள் குரலை கேட்கக்கூடிய அந்த பாக்கியம் எங்களுக்கு வந்து கிடைக்கணும்மா. உங்களுக்கு பிறகு எத்தனையோ பெண் பாடகர்கள் வந்துட்டாங்க. உங்களோட இதில் ஒரு 10% கூட யாராலுமே பாட முடியாது, வேறு எதுவும் சொல்ல முடியாது. உங்கள் பாடல், உங்கள் குரல், அதை எல்லாத்தையும் விட உங்களோட குணம்மா. உங்கள் பண்பு, உங்கள் குணம், உங்களுடைய அடக்கம், மக்தங்களை மதிக்கிறது நிறையா கற்றுக்கணும் உங்கள் கிட்டேருந்து நாங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் வந்து பல 100 ஆண்டு காலம் வாழணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், மன அமைதியோட உடல் நலத்தோடு இருக்க இறைவனை நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிறோம்மா. நீங்கள் நல்லா இருக்கிறச்சே தான் எங்கள் மனசு வந்து நல்லா இருக்கும். ரொம்ப நன்றிம்மா. அகெயின் விஷ் யூ மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் த டே. காட் பிளெஸ் யூம்மா. தேங்க்ஸ் அ லாட். ஹாய், வணக்கம். நான் கே சி சந்திரசேகரன், சென்னை நந்தனத்திலிருந்து பேசுகிறேன். நான் பி சுசிலாம் அவர்களின் தீவிர ரசிகன். சிறுவயது முதலிருந்தே எனக்கு பாடல்கள் என்றால் பிடிக்கும். நான் மட்டுமல்ல, என் குடும்பத்தில் உள்ள அனைவருமே அவரது ரசிகர்கள் தான். அவர் வரும் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தநாள் கொண்டாடுகிறார்கள். அவருக்கு எனது இதயம் கணிந்த நல்வாழ்த்துக்கள். இறைவனிடம் அவர் நலமுடன் வாழ வேண்டுகிறேன். சுசிலம்மா அவர்கள் இந்தியாவுக்கே சிறந்த ஒரு இசை அரசி என்ற பெயர் எடுத்துவார். இந்தியாவுக்கு மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் நைட்டிங்கல் என்று புகழப்படுபவர். நமது தமிழ் மொழிக்கு அவர் சிறந்த சேவை செய்துள்ளார். தமிழ்தாய் வாழ்த்து, தமிழுக்கு அமது என்ற பெயர், சங்கே முழுகு போன்ற சிறந்த தமிழ் பாடல்களை பாடிய வரவர். மேலும் அவர் பாடல்கள் அனைத்துமே வந்து உணர்வு பூர்வமாக இருக்கும். வரிகளை உள்வாங்கி பாடுபவர் சுசிலம்மா அவர்கள். அதை வரிகளை வந்து அவர் ஒரே மூச்சில் கூட பல வரிகளை சேர்த்து பாடக்கூடிய திறமை பெற்றவர் சுசிலம்மா அவர்கள். நல்ல சங்கதிகள், அந்த வரிகள் வார்த்தைகளின் சங்கதிகளோடும் அம்மிங்கோடும் பாடக்கூடிய ஒரு சிறந்த பாடகர் அம்மா அவர்கள். அவரது பாடல்கள் வந்து நமது எல்லா பண்டிகை, திருமண நிகழ்வுகள், விழாக்கள் எல்லாத்திற்கும் அவர் பாடல்கள் இருக்கும். என்றும் ஒழித்து கொண்டிருக்கும். நான் உட்பட பலருக்கு அவர் பாடல்கள் உயிர் மூச்சு. எனது ஆசை என்னவென்றால், இறுதி மூச்சு வரை அவர் பாடல்களை கேட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பது தான். அவரது பாடல்கள் நினைவு மாறினாலும் நீங்காது இருக்கும் பாடல்களாகும். அம்மா அவர்கள் இசை பேரரசி என்றும், வாழும் கலைவாணி கணசரஸ்வதி என்றும் மக்களால் அன்புடன் அழைக்கப்படுபவர். அவரது பிறந்த நாளில் எனது வாழ்த்தினையும் இறைவனிடம் அவருக்கு நல்ல வளமுடன் நலமுடன் வாழும் வாழ்க்கைக்கு அளிக்க வேண்டுகிறேன். சுசிலா அம்மாவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அவங்க போன ஜென்மத்தில் சுவாமிக்கு தேனால் அபிஷேகம் பண்ணி இந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு பாடகியாக வந்து பிறந்திருக்காங்க. அதுதான் நான் நினைக்கிறேன். அவங்களால் எந்த பிச்சுக்கும் எப்படியும் பாட முடியும். சத்தம் போட்டு தான் பாடுவேன்னு பாடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் இரவு தன் உறக்கம் பிடிக்கவில்லைன்னு பாடுவாங்க. அவங்க யாருக்கு பாடுறாங்கங்கிறத அவங்க குரலை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவங்க பாட்டில் பிடிச்ச பாட்டுங்கிறது ஒரு பட்டியல்,
அதில் ஏதாவது சொல்லணும்னு செலக்ட் பண்ணி நான் அடிக்கடி முணுமுணுக்கிற பாட்டு சின்னஞ்சிறு கண்மலர் செம்பவழ வாய்மலர். அந்த பாட்டில் சாவித்திரியோட பாவம் இவங்க குரலில் தெரியும். நான் காலேஜில் வேலை பார்க்கும்போது லாஸ்ட் ஒர்க்கிங் டே அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்னை ஏதாவது பாடுங்கன்னு சொன்னால் இந்த பாட்டை தான் பாடுவேன். அடுத்ததாக எனக்கு ரொம்ப பிடிச்சது தேடி தேடி காத்திருந்தேன். அந்த பாட்டில் ஊஞ்சலிலே நாயகனின் உருவம் நின்றாடன்னு பாடும்போது நமக்கே ஊஞ்சலில் உட்கார்ந்துருக்கிற ஒரு ஃபீல் வரும். அதே மாதிரி கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசுமோ அந்த பாட்டில் அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதேன்னு பாடும்போது அலை மாதிரி அவங்களோட குரல் போய் வரும். அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பாட்டு ரெக்கார்டு ஸ்க்ராச் விழுந்துருச்சுன்னு சிலான் ரேடியோவில் அந்த அறிவிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சரி பண்ணாருங்கிறத கேட்டு கேட்டு அந்த பாட்டு மேலே அப்படி ஒரு ஈர்ப்பு. அது எங்கள் குடும்ப பாட்டுன்னே சொல்லலாம். அப்படி எல்லாருக்கும் பிடிக்கும். அடுத்தாப்பில் அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும். அந்த பாட்டில் அம்மம்மான்னு இழுக்கிற இடத்த கேட்கறதுக்காக அந்த ரெக்கார்டை போட்டு கேட்கும்போதே இந்த இடம் வந்த உடனே திரும்ப ஊசி எடுத்து ஸ்டார்ட்டுக்கு கொண்டு போய் திரும்பவும் அங்கேருந்து இந்த இடம் வர்ற வரைக்கும் கேட்டு அப்படியே ஒரு நாளைக்கு 10-15 தடவை இதை கேட்போம். அப்படி அந்த குரலும் அந்த பாட்டும் எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பெரிய லிஸ்ட்டில் நான் 4 பாட்டு செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கேன். தேங்க்யூ. எல்லோருக்கும் வணக்கம். சுசிலாமா பற்றி வந்து ஒரு ஒரு 3-4 minutes வீடியோ வந்து போடுங்க சொல்லிட்டு ராஜேஷ் சொன்னார். நன்றி ராஜேஷ், எனக்கும் ஒரு ஒரு ஆஃபர், எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துக்க ரொம்ப ரொம்ப என்னுடைய மனப்பூர்வமான ஒரு நன்றி. சுசிலாமா பற்றி அந்த ஒரு மிக சிறந்த மிக உயர்ந்த ஒரு பாடையை பற்றி பேசுறதுக்கு வந்து எனக்கு எந்த விதமான அருகதையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னை வந்து ஆகர்ஷித்த என்னை ஈர்த்த வந்து ஒரு குரல் தான். அதுக்கு வந்து மிகாது அப்பேற்பட்ட ஒரு குரல். அந்த குரலை வந்து எத்தனையோ பாடகர்கள் வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் பாடிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் பாடி அவங்களோட பீரியட் ஓவர் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் இவங்களுடைய குரல் வந்து என்னை ஈர்த்து என்னை வந்து சொல்லப்போனால் சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய குரலோடையே நான் வளர்த்தேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க குரலோடைய அவங்களுடைய பாடல்களோட அந்த ஈர்ப்போடையும் நான் வளர்ந்துருக்கேன். என்னை ஈர்த்து அந்த குரலில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா அவங்களுடைய குரலில் இருக்கிற அந்த சவுண்ட் வேவ்ஸ், அந்த அலைகள், அந்த இனிமையான அந்த அலைகள், அது வந்து வேறு யாருக்கு எந்த குரல்லையும் எந்த குரலுக்கும் வந்து அந்த குரல் இதை நான் பார்க்கலை. அப்பேற்பட்ட ஒரு எம்எஸ்எம்மா மாதிரி தான். அடுத்ததுனாக்கா எம்எஸ்எம்மா எம்எஸ்எம்மாவுக்கு இவங்களுக்கு தான் அமைஞ்ச வந்து ஒரு தனியான ஒரு பிரத்யேகமான ஒரு ஸ்பெஷல் ஒரு வாய்ஸ். இவங்களுக்கு அந்த சவுண்ட் அவங்க குரல்லேருந்து ஒரு அவங்க குரல்லேருந்து ஒரு வார்த்தை வரும்போது அந்த வார்த்தைக்கு கிடைக்கிற அந்த சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேறு எந்த குரலுக்கும் வந்து அந்த சவுண்டு உங்களுக்கு கிடைக்காது. அப்பேற்பட்ட வார்த்தைகள், அது கண்ணான்னு சொன்னாலும் சரி, எந்த வார்த்தை சொன்னாலும் சரி, சொல்லுன்னு சொன்னாலும் சரி, இல்லை எந்த வார்த்தை சொன்னாலும் சரி, எம்எஸ்எம்மாவும் சரி சுசிலாமாவும் சரி, அவங்க குரல்லேருந்து அந்த வார்த்தை வருதுனாக்கா அதனுடைய குரல் வந்து தனி. அப்பேற்பட்ட வந்து ஒரு தனிமையான ஒரு இனிமையான வந்து ஒரு குரல்னாக்கா அது வந்து எம்எஸ்எம்மாவோடது, சுசிலாமாவோடது குரல் அது. அப்படி இருக்கும்போது அந்த குரல் வந்து அந்த அளவுக்கு வந்து என்னை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னானாக்கா அது கொஞ்சம் கூட மிகையாகாது. பல பாடல்கள் இன்றைக்கும் வந்து என்னை வந்து முன்னோட்டு என்னுடைய கடமைகளை வந்து செய்கிறதுக்கு வந்து எத்தனையோ ஒரு சேலஞ்சஸ் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நடுவில் வந்து என்னுடைய பண்ண வேண்டிய வேலைகளை வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் உற்சாகத்தோடு எந்த வித நான் கொஞ்சம் வந்து டவுனானால் கூட திரும்ப வந்து என்னை உற்சாகப்படுத்தி என்னை வந்து தைரியம் கொடுத்து என்னை வந்து முன்னோட என்னோடய கடமைகள் செய்யக்கூடிய செய்யறதுக்கு எனக்கு வந்து பலமாக இருக்கிறதுனாக்க சுசிலாமாவோட பாடல்கள் தான். அது வந்து அந்த குரல்லேருந்து வர அந்த பாட்டு ஒரு பாட்டு கேட்டேன்னா போகிறோம், அந்த குரலில் இருக்கிற அந்த பாவம், நவரசங்களும் பிழிஞ்சு கொடுக்குற அந்த பாவம் இருக்கு. அந்த பாவத்தில் பாடல்களை கேட்கும்போது எனக்கு ஒரு உற்சாகம், எனக்கு ஒரு தைரியம், ஒரு சந்தோஷம். அந்த குரலோடு நான் அழுதுருக்கேன், அந்த குரலோடு நான் சந்தோஷப்பட்டிருக்கேன், அந்த குரலோடு நான் மயங்கியிருக்கேன். அந்த குரல் மயங்கும் போது நானும் மயங்கியிருக்கேன், அந்த குரல் மோகப்படும் போது நானும் மோகப்பட்டிருக்கேன், அந்த குரல் சிரிக்கும் போது நானும் சிரிச்சிருக்கேன்.
அப்பேற்பட்ட அபூர்வமான ஒரு ஆனந்தமான வந்து ஒரு குரல் அது சுசீலமாவோட குரல். தேன் தொழில எந்த தொழில் பெஸ்ட்டுன்னு சொன்னாக்கா என்ன சொல்ல முடியும்? அந்த மாதிரி அவர் பாடின பாடல்களில் எந்த பாட்டை வந்து பெஸ்ட்டுன்னு சொன்ன என்ன சொல்ல முடியும்? இருந்தாலும் சில பாடல்கள் சொல்கிறேன். ஒரு நாள் இரவில் சுகம் சுகம் அது இன்சுக இந்தமானது தேடினர் வந்தது சிட்டுக்குருவி மெல்ல வித்தம் கொடுத்து பாவை பாவை தான் இன்று வந்து இந்த மயக்கம் உறவு என்று ஒரு சொல்லியிருந்தால் நினைக்க தெரிந்த பணமே அதுக்கப்புறம் கண் சோகத்தை பிழிஞ்சு கொடுக்குற கண்கள் இரண்டும் இன்று உண்மை கண்டு பேசுமோ? இன்னும் வந்து பல பாடல்கள் பாவும் நேரம் இதுதான் இதுதான் அந்த பாட்டு, அதுக்கப்புறம் நிலவு நேரம் அது, அப்புறம் கண்ணிழந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம், இந்த மாதிரி பல பாடல்கள் என்னை மயக்கி என்னை வந்து மோகிக்க என்னை சிரிக்க கோபப்பட சந்தோஷப்பட வைத்த குரல், பாவங்களை கொடுக்கறக்கூடிய ஒரு குரல் அது. அவங்க இருக்கிற அந்த வாழ்வார் பட்டு நோக்கி இந்த அவங்களோட பிறந்த நாள் நல்லா நன்னாளில் வந்து என்னுடைய வணக்கத்தை அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு நான் வந்து அவங்களோட திசையை நோக்கி அந்த வீட்டோட திசையை நோக்கி நான் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறேன். வாழ்க பல்லாண்டு, வாழ்க சுசீலாமா புகழ். இந்த உலகம் நிலைச்சிருக்கிறது சுசீலாமா புகழ் வந்து நிச்சயமாக நிலைச்சிருக்கும். என்னுடைய பணிவான பாரத வணக்கங்கள் அவங்களுடைய பாதார விந்தங்களுக்கு. ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச் ராஜேஷ் ஃபார் கிவ் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. தேங்க்யூ, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். இன்னைக்கு கான சரஸ்வதி பி சுசீலாமாவோட 86வது பிறந்த நாள். அம்மா வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். உங்களை பற்றி நினைக்கிறது பாக்கியம், பேசுறது பாக்கியம், பகிர்றதும் பாக்கியம். எத்தனையோ ஆயிரம் பாடல்கள், பல இசையமைப்பாளர்களுடன் பல காலகட்டத்தில் மிகவும் உச்சத்தில் இருக்கும் பொழுதே நிறைய விசிறிகளின் மனதில் இன்று வரை என்றென்றும் நீங்கள் இடம்பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய பங்களிப்பு மிகவும் அளப்பரியது. எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல நிம்மதியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் நல்கிட வேண்டுகிறேன். அம்மா வாழ்த்த வயதில் வணங்குகிறேன். நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சு கேட்ட முதல் பாடல் வந்து மலர்ந்து மலராத பாதி மலர் போல, பிறகு நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், அப்புறம் வந்து சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நம்ம எல்லோரும் கடந்த அந்த பல ஜானர் அவ்வளோ ஸ்ரத்தையாக உச்சரிப்போடு பாடி நம்ம இன்னி வரைக்கும் அந்த பாட்டு நிலைச்சி நிற்குது. நான் அம்மாக்கிட்ட முக்கியமாக கற்றுண்ட விஷயம் வந்து ஷியர் ஹியூமிலிட்டி அண்ட் ஹம்பிள்னஸ். அவ்வளோ அவ்வளோ சாதாரணமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு எண்ணங்கள் இல்லாமல் வெளிப்படையாக சிரித்த ஒரு முகத்தோடு அந்த அணுகுமுறை கற்றுக்கணும். அதில் நிறைய பாடங்கள் அடங்கியிருக்கு. இந்த தருணத்தில் நான் வந்து ராஜேஷ்குமார் லாவண்யா, கமலம்மா, ஸ்ரீராம்ஜி, ராஜேஸ்வரி அம்மா, சரஸ்வதி அம்மா, அம்மாவோட குடும்பத்தார் முக்கியமாக அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். இசை தெய்வம் அம்மா சுசீலா அம்மாவின் பிறந்த நாள் அன்று அவரை வணங்கி என் சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். எத்தனை தலைமுறை அவரின் இனிய குரலுக்கு அடிமை, அது நமக்கு பெருமை தானே. அதில் எந்த உணர்ச்சியில் எந்த உணர்வும் தன் அழகிய குரலில் குழைத்து நம்மை வேறு இசை உலகிற்கு அழைத்து செல்ற நம் கான சரஸ்வதி. எத்தனை பாடல்கள், எதை சொல்ல எதை விட. தொழில்நுட்பம் அவ்வளவா இல்லாத காலத்திலும் எவ்வளவு அழகான பாடலை நமக்கு தந்திருக்கிறார்கள். அர்ப்பணிப்பு தானே அவை. அவரின் பண்பை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். எவ்வளவு பெரிய சாதனை செய்தாலும் அதை தன் இணையத்திற்கு எடுத்து செல்லாமல் ரசிகர்களை தன் குடும்ப அங்கத்தினர் போல் ஏற்று நடத்தும் அந்த அழகிய பண்பு, அடக்கமான பண்பு, அந்த சிரிப்பு, குழந்தைத்தனமான பேச்சு, எத்தனை உயரம் போனாலும் என் ரசிகர்கள் தான் என் மனம் என்று சொல்லும் அந்த தாய்மை அன்பு, ரசிகர்களின் மனத்தில் என்றும் மீட்டிருக்கும் இசை தேவதை. என் சிறு வயதில் வானொலியில் அவர் குரல் கேட்டு பிரமித்து போயிருக்கிறேன். இன்றும் அப்படித்தான். எப்படி இந்த குரல் அப்படின்று. அவரின் பாடல்களை எனக்கு ஒரு பிடித்த பாடல் ஏராளம் உண்டு. ஆனால் சிலவற்றை இங்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உணர்ச்சி பூர்வமாக அவன் பாடலை நான் ரசித்த விதம். ஒரு நாள் ஒரு நாள் இரவு அந்த பாடல், தாய்மை பண்பு, அந்த மென்மையான குரல், காலமகள் கண் திறப்பால் சின்னையா, தன்னம்பிக்கை, நலம் தானா,
தன் காதல இருக்கிற நம்ம இப்போ காண வந்து விட்டார் என்ற கேலி, அந்த மகிழ்ச்சி, தன்னை தனக்காக தனக்காக வந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சி, வேட்டையாடு விளையாடு வீரம், நிலவே நீ சொல்ல ஒரு மொழி இல்லை, சோகமான பாடல், அதிலும் எப்படி இனிக்கும் அம்மாவின் குரல், அடுத்தாத்த அம்புஜத்தை பார்த்தேலா, அந்த கால தாத்தா பாட்டியோட டூயட்டு, பாலக்காட்டு பக்கத்தில் காதல் கேலி, உங்களுக்கு இப்படி வேத்து கொட்டுறது எவ்வளோ அழகாக இருக்கும் அந்த இதெல்லாம், பூ மாலையில் ஒரு மல்லிகை, ஹம்மி, இன்னும் எத்தனை எத்தனை பாடல்கள், சுசீலா அம்மா என்றதும் அந்த இழுத்து அழகாக மூடி அந்த புடவை, குழந்தைத்தனமான சிரிப்பு, காதில் வளையம், எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த மந்திர குரல், பெண்களின் தலைவி அல்லவா, உங்கள் கோடான கோடி ரசிகர்களில் ஒரு நானும் ஒருத்தியாக உங்களை வணங்குகிறேன், மீண்டும் ஒரு பிறவி இருந்தால் உங்கள் குரல் மட்டும்தான் கேட்க வேண்டும், இந்த நன்னாளில் நீங்கள் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் விளங்க அந்த இறைவனிடம் வேண்டுகிறேன், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சுசீலாம்மா, வணக்கம். வணக்கம். சுசீலாம்மா பற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறது வந்துங்கிறது எப்படின்னா, ஒரு பெரிய கடல் இல்லை ஒரு கங்கையை வந்து இந்த சொம்பில் அடக்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் சுசீலாம்மா பற்றி ரெண்டு நிமிஷத்தில் பேசுகிறது அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளரை நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் அவ்வளோ சுருக்கமாக சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டால், சரி முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை சொல்கிறேன். என்னென்னா, அதாவது நம்ம நினைவு திறந்த நாளிலிருந்து ஒரு சில விஷயங்கள், நம்ம பல விஷயங்களை பற்றி நினச்சிருப்போம், நம்மளுடைய காலப்போக்கில் கால மாற்றத்துக்கு ஏற்ப வந்து நம்முடைய கருத்துகள் மாறிக்கொண்டே வரும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் மட்டும் வந்து நினைவு திறந்த நாளிலிருந்து இன்று வரை மாறாமல் இருப்பது அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு தான், அப்படிப்பட்ட ஒரு கருத்து தான் சுசீலா அம்மாவினுடைய குரலும் அவர்கள் பாடின பாடல்களும். அதை விட இனிமையாக, அதை விட ஒரு சிறந்த குரலாக, அதை விட ஒரு சிறந்த பாடகியை வந்து இன்று வரை நான் பார்த்ததில்லை, இனிமேலும் பார்ப்பேனா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பான முறையில் இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது எப்பேற்பட்ட ஒரு உணர்வுகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கட்டங்களாக இருந்தாலும் சரி, அதை பாடல்கள் மூலமாக வெளிப்படுத்துறதுல வந்து சுசீலா அம்மாவுக்கு இணை சுசீலா அம்மா தான். அது வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு தாலாட்டு பாட்டிலேயே, ஒரு அம்மா பாடின தாலாட்டு பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்ணன் உருவான் பாட்டை தெரிஞ்சுக்கலாம், இதே ஒரு அத்தை படுற பாட்டுகளுக்கு வந்து அத்தை மடி மட்டையடி தெரிஞ்சுக்கலாம், இதே வந்து ஒரு காதல் வயப்பட்ட பெண் வந்து காதலுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு பாடுறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து உன்னை ஒன்று கேட்பேன் பாட்டுல அந்த தர்மசங்கரத்தை வெளிப்படுத்துவார். இதே கல்யாணமான புதுசில் ஒரு பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஆலயமணியின் ஓசையை கேட்டேன்னு பார்க்கலாம். அதே கணவனை பிரிந்திருக்கிற பெண்மணி அவரை நின்று சேரணும்னு நினைக்கிறவருடைய மனோபாவம், உணர்ச்சி நிலை எப்படி இருக்குன்னு கேட்டால் காதல் சிறகை பாட்டை பார்க்கலாம். ஒரு கணவனோடு சேர்ந்து ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு பெண்ணுடைய மனநிலையை வந்து மலர்கள் நினைந்த பணியாரை இதை பார்க்கலாம். பிரிந்திருக்கிற மனநிலையை வந்து உன்னை காணாத கட்டணத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாயகிக்கும் அவங்க ஏற்ப அவங்க குரலை மாற்றி பாடக்கூடிய ஒரு பாவம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கே, அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றல். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து இப்போ கந்தன்கரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சொல்ல சொல்ல மணக்குதடா, சொல்ல சொல்ல இனிக்குதடா பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியே நடிகர்களை குரலை கேட்கலாம். மனம் படைத்தேன் ஒன்று நினைப்பதற்கு பாடலில் வந்து புன்னகரசு தெரிவார். குறிஞ்சியிலே பூமலர்ந்து அப்படின் போது கலைச்செல்வி உங்களுடைய ஞாபகத்துக்கு வரும். இது ஒரு படம் இல்லை, உயர்ந்த மனதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளை இந்த வேலையில் வானஸ்ரீ ஞாபகம், வானஸ்ரீ தான் உங்களுக்கு தெரிவார், என் கேள்விக்கு என்ன பதிலில் பாரதியும், அத்தானி நூற்றங்கள் பாட்டில் சவுக்கார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அதாவது என்னென்ன பாடல்கள் அவங்களால என்ன முடியும் என்ன முடியாதுங்கிறது எல்லாமே முடியும். அவங்களால ஒரு காலத்தில் முடியாதுங்கிற மாதிரி சில பேர் சொன்னப்போ அந்த குரூவி சாங் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் கூட சொல்லவோ சுகமான கதை சொல்லவோ மாதிரி ஒரு பாட்டை அற்புதமாக பாடி முடிச்சிருப்பார், அவர் அப்படியே பாடிடுவாங்க. அதே மாதிரி நான் சத்தம் போட்டு தான் பாடுவேன் அந்த வெள்ளி விழா பாடல், இப்படி எதை சொல்கிறேன், அந்த தமிழுக்கும் அமுதென்று பேர் என்று பாடும்போது தான் நம்ம தமிழை பற்றி என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். அது 30 வருஷம் ஆனாலும் மாறல அப்படிங்கிறதுக்கு தான் வந்து கண்ணுக்கு மையழகு பாட்டு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்படி என்னை பேச விட்டால் இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் சுசீலாம்மாவுடைய குரலுக்கு ஈடு இணையாக இன்னொரு சுசீலாம்மா தான், வேறு யாருமே கிடையாது என்று சொல்லி அவங்களுக்கு வந்து என் மனம் கரைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நல்லபடியாக உடல் நலத்தோடும் மனநலத்தோடும் வாழ்ந்து அருள் புரிய இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் அந்த இறைவனிடம் வேண்டுகிறேன். நமஸ்காரம்மா. உங்களுடைய பிறந்த நாளுக்கு எங்களுடைய பணிவான நமஸ்காரங்கள். நான் எல்லாம் ரொம்ப பெரியவா எல்லா விதத்துலேயும், எல்லாம் உள்ள இறைவன் அண்ட் உங்கள் இஷ்ட தெய்வமான சத்ய சாய்பாபா, எங்களுக்கும் அவர் தான் இஷ்ட தெய்வம். அவள் எல்லாருமா உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன்.
நல்ல தெய்வ ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுத்து இன்னும் பல ஆண்டுகள் நீங்கள் எங்களோடு இருக்கணும். உங்கள் பாடல்கள் எல்லாமே எங்களை மகிழ்வித்து கொண்டிருக்கு. எந்த பாடல்னு சொல்ல முடியாது, இந்த பாடல் அந்த பாடல்னு சொல்ல முடியாது. என்ன சங்கதிகள் போட்டிருக்கீர்கள், எப்படி பாடியிருக்கீர்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீர்கள். நான் சொல்கிறது பாடுறது கஷ்டம் இல்லை, பாடுறது கஷ்டம் சொல்ல. ஏசி இல்லாமல் 10 டேக்குன்னா 10 டேக்கும் நீங்கள் பாடணும், 20 டேக்குன்னா 20 டேக்கும் நீங்கள் பாடணும். ட்ராக்கெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் சூப்பர் டூப்பர் சாங்ஸ், ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்கேன் நீங்கள். அந்த பாட்டு எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கேட்டு சந்தோஷப்பட்டுருக்கோம். எல்லாரும் உங்கள் பாட்டு கேட்டால் ஒரு மெஸ்மரைசிங் மெடிடேட்டிங் எஃபெக்ட். மெடிடேஷன் பண்ணினா என்ன ஒரு நம்ம இழப்போம், நம்மளையே நாம் இழந்துருவோம். உங்கள் பாடலை கண்ண முடின்னு கேட்டால் அந்த எஃபெக்ட் எங்களுக்கு கிடைக்கிறது. அது பிரம்மத்தை பார்க்குற அளவுக்கு. என்னுடைய குருநாதர் சொல்லுவார், வித்வான் வேணி தண்டபாணி ஐயர், ஜிஎன் தண்டபாணி ஐயர், கிளாஸில் சண்முகப்பிரியா ஒரு தடவை வாசித்தபோது, இந்த அம்மா எவ்வளவு சுத்தி சுத்தமாக பாடியிருக்கா பார்த்தியா, நம்ம வித்வான்கள்லாம் ஏன் அவாட மாதிரி பாட மாட்டேங்கிறா அப்படின்னு. எங்கள் குருநாதர் வந்து ரொம்ப ஒரு கன்சர்வேட்டிவ், பட் அவர்கிட்டே இந்த மாதிரி ஒரு செய்தி வந்த உடனே ரொம்ப குதூகலமாகிடுது. அவர் உங்களுடைய பரம ரசிகர். உன்னழகை கன்னியர்கள் கண்டதினாலே அந்த பாட்டை இன்னி வரைக்கும் பாடுறதுக்கு யாருமே பிறக்கலை, பிறக்கவும் போகிறதில்ல. நீங்கள் ஒருத்தர் தான். என்ன பாட்டு, என்ன சங்கதி. அதே மாதிரி எம்எஸ்பி ஐயாவோட இசையில், கேவிஎம் ஐயாவோட இசையில், எல்லாருடைய இசையிலையும் நீங்கள் வந்து அவர் சின்னவர் இவர் பெரியவர் அப்படின்லாம் இல்லை. யார் இசையமைப்பாளர், எந்த இசையமைப்பாளர் கூப்பிட்டாலும் நீங்கள் சொன்ன பாட்டுக்கு 150-200% உங்களுடைய எஃபர்ட்டை கொடுத்து நீங்கள் பாடியிருக்கீங்க. அதனால தான் அதெல்லாம் இன்றைக்கும் நின்றுட்டுருக்கு. இன்றைக்கி கேட்டாலும் ஒரு க்ஷணம் நின்று கேட்பாள், புதுசாக கேட்குவா. நாங்கள்லாம் உட்காந்து தான் கேட்போம் உங்கள் பாட்டு. என்னத்த சொல்கிறது நான், காதல் என்பது காவியமானால் அந்த முதல் லைன் சிம்பிள், பட் 50 தடவை ப்ராக்டிஸ் பண்ணாங்க அந்த சங்கதி வார்த்தை. இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு கொடுத்துருக்குற அவகாசம் 3 நிமிஷம். அதனால் நான் வந்து மீண்டும் மீண்டும் சுவாமிகிட்ட வேண்டிக்கிறேன், உங்களுக்கு பரிபூர்ண ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கணும்னு வேண்டிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ராஜேஷ் லாவண்யா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம்மா. நமஸ்காரம். நமஸ்காரம். வணக்கம். கான சரஸ்வதி, சுசிலாமா பற்றி சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. அப்படி ஒரு ஆண்டவன் கொடுத்த ஒரு குரல் அது. ரவுண்ட் ஷேப்டு குரல் மாதிரி இருக்குது. எது வேணால் சூட் ஆகும். ஆமாம், அவங்க பாடின எத்தனையோ தனிப்பாடல்கள், சினிமாவில் வர சோலோ, சினிமாவில் வர டூயட்ஸ், இதெல்லாம் எத்தனை மொழியில் பாடியிருக்காங்க, அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாத சமாச்சாரம். நிறைய பாடல்கள், திடீர்னு எந்த பாடல் பிடிக்கும்னு கேட்டாலும் யாராலையும் சொல்ல முடியாது. ஆமாம் ஆமாம். எனக்கு ரொம்ப டக்குன்னு வருதுன்னா பஞ்சவர்ணக்கிழியில் இந்த கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் பாட்டும், சத்தியம் அந்த அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அந்த ரெண்டு பாட்டு அந்த படத்தில் அழகாக சொல்லலாம். அப்புறம் அவார்ட் வின்னிங் பாட்டெல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் அடுத்த உயர்ந்த மனதில் என் கேள்விக்கு என்ன பதில்? வணக்கம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் முதல் முதல் உங்கள் பாடலை பாலும் பழமும் என்ற படத்தை 5வது வயசில் பார்த்தினாங்க. என்னுடைய அக்காவெல்லாம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அந்த முதல் பாட்டே எனக்கு காதில் கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. அது இன்றைக்கும் மனசில் நிலச்சி நிற்குது. ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். யாரோ ஒரு அழகான அக்கா பாடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வயசில் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் போக போக தான் தெரிஞ்சது
சுசீலாம்மா பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 100 ஆண்டு காலம் ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேங்கம்மா. நன்றி. எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் சிவகுமார்தான். நானும் மகா பி சுசீலா அம்மா அஞ்சல தட்சிண பாரதம் சங்கீத லோகதள்ளி தன்னதையான விசிஷ்டவாத யசரங்கள் உழைச்சிக்கொண்டு மற்ற அப்புறத்தையும் சாதனையான மாநிலத்தக்கான பி சுசீலா அம்மா அவரை பற்றி ஏன் எழுதும் கம்மி. ಯಾಕಂದರೆ 50 ಸಾವಿರ ಹಾಡುಗಳನ್ನು ಹಾಡಿ 12 ಭಾಷೆಗಳಲ್ಲಿ ಮತ್ತು ಕನ್ನಡ ಭಾಷೆಯಲ್ಲಿ 5,000ಕ್ಕೂ ಹೆಚ್ಚು ಹಾಡುಗಳನ್ನು ಹಾಡಿದ್ದಾನೆ ನಮ್ಮ ಪಿ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮ. ನನಗೆ ಪಿ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮನೇ ಏನಕ್ಕೆ ಇಷ್ಟ ಅಂದರೆ ಅವರ ಹಾಡುವ ಶೈಲಿ ಮತ್ತು ಅವರು ಪ್ರತಿಯೊಂದು ಭಾಷೆಯ ಹಿಡಿತವನ್ನು ಸಾಧಿಸಿ ಹಾಡುವಂಥ ಶೈಲಿ, ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಸುಲಲಿತವಾಗಿ ಹಾಡುವಂಥ ಒಂದು ಹಾಡುಗಳನ್ನು ನನಗೆ ಈಗಲೂ ತುಂಬ ಇಷ್ಟ. ನನಗೆ ಕನ್ನಡ ಭಾಷೆಯಲ್ಲಿ ತುಂಬ ಟಾಪ್ 5 ಹಾಡುಗಳು ನೆನಪಾಗೋದು ಅಂದರೆ, ಮೊದಲನೇ ಹಾಡು ಎಲ್ಲೇ ಇರು ಹೇಗೆ ಇರು, ಎರಡನೇ ಹಾಡು ಒಲವಿನ ಉಡುಗೊರೆ, ಮೂರನೇ ಹಾಡು ಸಾಕ್ಷಾತ್ಕಾರ, ನಾಲ್ಕನೇ ಹಾಡು ಹೂವು ತೆರೆದೆಲ್ಲ ನಂದೆಂದಿದ್ದು. ಹೀಗೆ ಅವರ ಹಾಡುಗಳ ಪಟ್ಟಿ ಕನ್ನಡದಲ್ಲಿ ಬೆಳೀತಾನೇ ಹೋಗುತ್ತೆ. ಇದೇ 13 ನವೆಂಬರ್ ಪಿ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮನವರ ಒಂದು ಹುಟ್ಟುಹಬ್ಬ ಇದೆ. ಹಾಗಾಗಿ ನಾನು ಅವರಿಗೆ ಈ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಮುಂಚಿತವಾಗಿ ಅವರಿಗೆ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೋರುತ್ತಾ ಅವರು ಇನ್ನೂ 100 ವರ್ಷ ಬದುಕಬೇಕು, ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಮಾರ್ಗದರ್ಶಕರಾಗಿರಬೇಕು, ಅವರ ಹಾಡುಗಳು ಹೀಗೆ ಪ್ರಪಂಚದಾದ್ಯಂತ ಹೀಗೆ ಸಾಗಬೇಕು ಅಂತ ನಾನು ಕೇಳ್ಕೊತ ಪಿ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮ ಅವರಿಗೆ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೋರ್ತಾ ಪಿ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮ ಆಗಲಿ, ಎಸ್ ಜಾನಕಿ ಅಮ್ಮ ಆಗಲಿ, ಯಲ್ಲಾದೀಶ್ವರಿ, ಕೆ ಎಸ್ ಚಿತ್ರ, ಮನು ಸರ್, ಎಸ್ ಬಿ ಬಿ ಸರ್, ಪಿ ಬಿ ಸರ್, ಪಿ ಬಿ ಶ್ರೀನಿವಾಸ್ ಸರ್, ಯೇಸುದಾಸ್ ಸರ್, ಇವರೆಲ್ಲ ದಕ್ಷಿಣ ಲೋಕದ ಒಂದು ಮುತ್ತು ರತ್ನ ಇದ್ದಂಗೆ, ಇವರನ್ನು ಮೀರಿಸುವಂಥ ಮತ್ತೊಬ್ಬರು ಹುಟ್ಟು ಬರೋಲ್ಲ. ಹಾಗಾಗಿ ಪಿ ಸುಶೀಲಾಮ್ಮ ಅವರ ಹಾಡುಗಳು ಕೇಳ್ತಾನೇ ಇರಬೇಕು ಅನಿಸುತ್ತೆ. ಹಾಗಾಗಿ ಅವರಿಗೆ ಮತ್ತೊಮ್ಮೆ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ಅವರು ಎಂಥ ಹಾಡುಗಳು ಅಂದರೆ ಎಂಥ ಹಾಡುಗಳು ನಮ್ಗೆ ತುಂಬ ಇಷ್ಟ. ಅವರ ಹಾಡಿನ ಕನ್ನಡ ಹಾಡುಗಳು ನಮ್ಗೆ ಕೇಳೋಕ್ಕೆ ಒಂದು ಥರ ತುಂಬ ಇಷ್ಟ. ಅದರಲ್ಲೂ ಜಯಂತಿ ಅಮ್ಮ ಮತ್ತು ಕಲ್ಪನಾ ಮೇಡಮ್ ಅವನಿಗೆ ಹಾಡಿದಂಥ ಹಾಡುಗಳು ನನಗೆ ತುಂಬ ಇಷ್ಟ. ಹಾಗಾಗಿ ವಿರಹ 100 ತರಹ ಹಾಡಂತ ಈಗಲೂ ಮರೆಯೋಕ್ಕಾಗಲ್ಲ. ಹಾಗಾಗಿ ಈ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮ ಅವರ ಒಂದು ಕೊಡುಗೆ ಮರೆಯಲು ಅಸಾಧ್ಯ, ಅವಿಸ್ಮರಣೀಯ, ಅಮೋಘ ಅಂತಲೇ ಹೇಳ್ಬೋದು. ಮತ್ತೊಮ್ಮೆ ಈ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮ ಅವರಿಗೆ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಆರ್ಥಿಕ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೋರ್ತೀನಿ. ನಮಸ್ಕಾರ. ಪಿ ಸುಶೀಲಾ ಅಮ್ಮಾವ್ರ ಪತ್ತಿ ನನಗೆ ಫಸ್ಟ್ ಎಂಗೆ ಅಮ್ಮ ಕಿಟ್ಟಿರೋದು ತಾ ತಿರುಚಿದೆ. ஆனால் ஒன்றா சொல்லுவாங்க, பாடினா பீசஸ் இல்லாமல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அப்போல்லாம் குட்டி வயசில் எனக்கு ஒன்றும் அவ்வளோ தெரியல. அப்புறம் எங்கள் ஸ்கூல்லலாம் பாடுறதுக்கு பண்ணும்போது கன்னடாவில் ஒரு பாட்டு வரும், 7 ஸ்வரவு சேரி சங்கீத வாயுது அப்படின்னு. அப்போல்லாம் யாரோட இனிமையாக நல்லாயிருக்கு, நல்ல பாட்டுன்னு தெரியும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பாஷையிலையும் எல்லா இந்த பாட்டையும் கேட்டு தான் தெரிஞ்சிது இப்படி ஒரு சச் அ பிளெஸ்ஸடு நோ டேலண்டட் அப்படியே ஹனி டிப்ட் வாய்ஸில் அவ்வளோ அமேசிங் எக்ஸலண்ட் ப்ரில்லியன்ட் எந்த அப்ஜெக்டிவ் போட்டாலும் கம்மி. அவ்வளோ 1000 சாங்ஸு, அவ்வளோ பாஷையில் ஒவ்வொரு பாஷை எடுத்துட்டாலும் 10,000, 8,000, 7,000, 8,000 எல்லா சவுத் இண்டியன் லாங்குவேஜஸில் எல்லா நிறைய லாங்குவேஜஸில் பாடி எப்படி புகழ்பெற்று எவ்வளோ பெரிய பாடகை அப்படிங்கிறது அப்புறமா தான் தெரியுது. இப்போ போக போக கேட்க கேட்க இன்னும் பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப அதிசயம். அவார்டு அப்படிங்கிறாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க அவார்டு கொடுத்தா அவங்களுக்கு பெருமை இல்லை, பிசுசிலாமா வந்து பிசுசிலாமாவுக்கு அவார்டு கொடுத்தா அவார்டுக்கு தான் பெருமை. ரொம்ப ட்ரூ, ரொம்ப கரெக்டு. அவங்களுக்கு பெருமையெல்லாம் இல்லை, அவார்டுக்கு தான் பெருமை. நேஷ்னல் அவார்டு, நந்தி அவார்டு, எல்லா வித ஸ்டேட் அவார்டு, சவுத்தில் இருக்கிற எல்லா ஸ்டேட் அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு என்ன இன்னும் மிச்சம், கின்னஸில் கூட பேர் வந்தாச்சு. ஷீ இஸ் அன் அமேசிங் லேடி. நம்ம நாட்டுக்கே ரொம்ப புண்ணியம் பண்ணி அந்த சரஸ்வதியை நம்ம படைச்சிருக்காங்க நம்மளுக்குன்னு. நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு 50,000 மேலே சாங்ஸ் தேவையா, ஒன்று ட்ரெஷர். அவங்களுக்கு வந்து கான சரஸ்வதி, கன்னட கோகிலே, கந்தர்வ நாய காயக்கி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எந்த
டைட்டில் வேணால் கொடுக்கலாம், அவங்களுக்கு பொருந்தும். சச் எ ஹம்பிள் ஸ்வீட் லேடி. அவங்க ஸ்வீட் எவ்வளோ வாய்ஸ் எவ்வளோ ஸ்வீட்டோ அவங்களும் அவ்வளோவே ஸ்வீட்டாக இருக்காங்க. அவங்க குழந்தைங்கன்னு ஆசை, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லா அன்பாக பேசுறது. ஏன் எனக்கு கூட ஒருத்தர் உன் சாம்பாரும் என் பாட்டு மாதிரி இருக்குன்றாங்க. இதை விட எனக்கு எதாவது தேவையா? ஸோ ப்ரௌடு போட்டு அவங்களுடைய ஃபேவரட் சாங்ஸ் எனக்கு பிடிக்கும்னா, தமிழில் வந்து ஒரு நாள் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். கன்னடாவில் வந்து நீ பந்து நின்றாக நின்று நீனக்காக நக்கு நீ செழிதாக சோதேனாக அப்படின்னு ராஜ்குமாரோட, அதாவது பிபி ஸ்ரீனிவாசோட ஒரு டூயட்டாக அந்த பாட்டு என்னைக்கு கேட்டாலும் அப்படி புல்லரிக்கும். அவ்வளோ அழகாக திவ்யமாக ரம்யமாக அழகழகாக சொட்ட சொட்ட பாடிப்பாங்க, ரசிச்சுட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த சரப்பஞ்சரான்னு ஒரு படம் வந்து, அதுலேயும் அப்படி தான், அத்தனை பாட்டும் பியூட்டிஃபுல் ரெண்டிஷன், ஒன்று சக்கரை கட்டி வெள்ளை கட்டி அவ்வளோ அழகாக இருக்கும். சந்தேஷ மேக சந்தேஷ அப்படின்னு இந்த மாதிரிலாம் பாட்டு கொடுத்து நம்மளை வந்து சந்தோஷத்தில் ஆழ்த்தின அந்த அம்மாவுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள், பரிபூர்ண மரியாதையான நமஸ்காரங்கள். ஆண்டவன் உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம், நீடூழி வாழ்க, லாங் லைஃப் கொடுத்து ஆசீர்வதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாமியை. தேங்க்யூ ஸோ மச். பேசுச்சலாமா பற்றி பேசிகிட்டே இருக்கலாம், எனக்கு ஆக்சுவலி சரியாக பேச வரல, ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஆசையாக சொல்லிட்டேன். தேங்க்யூ ஸோ மச். அவங்களுடைய ஃபேவரட் சாங்ஸ் எனக்கு பிடிக்கும்னா, தமிழில் வந்து ஒரு நாள் இரவில் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். கன்னடாவில் வந்து நீ பந்து நின்றாக நின்று நீனக்காக நக்கு நீ செழிதாக சோதேனாக அப்படின்னு ராஜ்குமாரோட, அதாவது பிபி ஸ்ரீனிவாசோட ஒரு டூயட்டாக அந்த பாட்டு என்னைக்கு கேட்டாலும் அப்படி புல்லரிக்கும். அவ்வளோ அழகாக திவ்யமாக ரம்யமாக அழகழகாக சொட்ட சொட்ட பாடிப்பாங்க, ரசிச்சுட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த சரப்பஞ்சரான்னு ஒரு படம் வந்து, அதுலேயும் அப்படி தான், அத்தனை பாட்டும் பியூட்டிஃபுல் ரெண்டிஷன், ஒன்று சக்கரை கட்டி வெள்ளை கட்டி அவ்வளோ அழகாக இருக்கும். சந்தேஷ மேக சந்தேஷ அப்படின்னு இந்த மாதிரிலாம் பாட்டு கொடுத்து நம்மளை வந்து சந்தோஷத்தில் ஆழ்த்தின அந்த அம்மாவுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள், பரிபூர்ண மரியாதையான நமஸ்காரங்கள். ஆண்டவன் உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம், நீடூழி வாழ்க, லாங் லைஃப் கொடுத்து ஆசீர்வதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாமியை. தேங்க்யூ ஸோ மச். பேசுச்சலாமா பற்றி பேசிகிட்டே இருக்கலாம், எனக்கு ஆக்சுவலி சரியாக பேச வரல, ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஆசையாக சொல்லிட்டேன்.